மேல் பேர்டை பற்றி சொல்லணும்னா டாமினன்ட் பைடு மியூட்டேஷன் ஒரு ப்ளூ சீரியஸ். ஃபீமேல் பேர்டு வந்து லுட்டினோ பியூர் எல்லோ, கண்ணு மட்டும் ரெட் கலரில் இருக்கும். 2 பேர்ட்ஸுக்குமே வயசு என்னன்னு பார்த்தோம்னா கரெக்டாக ஒரு 7 மாதம் ஆக போகுது. செமி அடல்ட் டு அடல்ட்டாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இன்னும் ஒரு 1 or 2 monthsலேயே பானையை கட்டிடலாம். கண்டிப்பாகவே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதோட கேஜ் செட்டப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்லேயே இருக்குது. கேஜோட சைஸ் வந்து 1:1, கொஞ்சம் சின்ன கேஜ்னு கூட சொல்லலாம். இந்த கேஜ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபார்மில் யூஸ் பண்ணிக்கிருந்த ஒரு பழைய கேஜ் தான். ஸோ ரொம்ப நாள் சும்மாவே இருந்துச்சு. ஸோ நம்ம ஃப்ரெண்டு வேறு கேட்குறாரு, அவராச்சும் யூஸ் பண்ணட்டும்னு சொல்லிட்டு தான் கேஜே இவருக்கு கொடுத்துருந்தோம். இந்த பேரில் மேல் பேர்டு வந்து கிளியர் விங்கு மியூட்டேஷன், க்ரீன் கலர். ஃபீமேல் பேர்டு வந்து ஒரு நார்மலான ஒரு வைல்டு மியூட்டேஷன் தான், டார்க் க்ரீன் கலர். இந்த 2 பேர்டுக்கும் கரெக்டாக ஒரு 9 மாதம் ஆச்சு வயசு. இன்னும் வந்து இதுக்கு கிளச்சே எடுக்கலை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ பானை வந்து கட்டியிருக்கோம். ஃபீமேல் வந்து அடிக்கடி பானைக்குள்ளே போயிட்டு வருது. ஸோ கண்டிப்பாக ப்ரீட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.